அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் எவ்ரிவன், வெல்கம் டு மை சேனல். இன்றைக்கி என்னோடய மார்னிங் ரொட்டீன் vlog தான் பார்க்க போகிறீங்க. மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டு லஞ்ச்லாம் என்ன ரெடி பண்ணுறேன் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்க போகிறீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். காலையில் எழுந்திரிச்சு காஃபிலாம் குடிச்சாச்சு. அடுத்து இந்த சிகப்பு மிளகாய், காஞ்ச மிளகாய் வாங்கிட்டு வந்தேன். அதை வெயிலில் காய வைக்கணும். நான் கழுவி தான் காய வைப்பேன். அதனால் அந்த பாக்கெட்லாம் பிரித்து அதை கொஞ்சம் நல்ல எதுவும் வீணாக போன மிளகாலாம் இருந்தால் எடுத்து போட்டுட்டு அதை நல்லா அலசி வெயிலில் காய வைக்கலான்னு எடுத்துக்கிட்டு இருக்கேன். நான் எப்போதும் கழுவி தான் காய வச்சுருவேன். அது மேலே லைட்டாக ஏதோ பவுடர் மாதிரி இருக்கும். அதனால் தண்ணியில் போட்டு நல்லா அலசி எடுத்துகிட்டு காய வச்சுட்டு தான் நான் யூஸ் பண்ணுவேன். அப்போ தான் எனக்கு கொஞ்சம் திருப்தியாக இருக்கும். பெரிய டப்பில் கொட்டிட்டு நல்லா 2 தடவை தண்ணி ஊற்றி நல்லா அலசி எடுத்துருவேன். ரொம்ப நேரம் தண்ணியில் கிடந்தாலும் மிளகாலாம் ரொம்ப ஊறின மாதிரி போயிடும். உடனே அலசி எடுத்துகிட்டு காட்டன் துணி விரித்து மிளகாவை காய வச்சுருக்கேன். இது மேலே ஒரு தாவணி போட்டு மூடி வச்சுருக்கேன், இந்த தூசிலாம் விழுகாமல் இருக்கணும்னு. இந்த மாதிரி அலசி காய வைக்கும் போது நம்மளுக்கு அந்த மிளகா அரைக்கும் போது நல்லா பிரைட் ரெட் கலரில் கிடைக்கும் அந்த மிளகாத்தூள். நீங்கள் வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி கழுவிட்டு மிளகா அரைக்கும் போது நல்லா ரெட் கலரில் கிடைக்கும். அதுக்கப்புறம் பாலை காய்ச்சிட்டு பிரேக்ஃபாஸ்ட் அன்றைக்கி எங்கள் வீட்டில் ப்ரெட்டு தான். அதனால் ப்ரெட் டோஸ்ட் பண்ணிகிட்டு இருந்தேன். பட்டர் வச்சு டோஸ்ட் பண்ணால் இன்னும் நல்லாயிருக்கும். பட்டர் ஃப்ரீசரில் இருந்துச்சு, நான் எடுத்து வைக்க மறந்துட்டேன். அதனால் நெய் ஊற்றி டோஸ்ட் பண்ணிகிட்டு இருந்தேன். அன்றைக்கி நெட்டல்ல தான் ஸ்ப்ரெட் பண்ணி சாப்பிட்டோம். எனக்கு நிறையா ஸ்ப்ரெட் ட்ரை பண்ணுறது பிடிக்கும். ஆனால் என்னோடய ஃபேவரட் நெட்டல்லா தான். ஆனால் நான் நிறையா ஸ்ப்ரெட் ட்ரை பண்ணி பார்ப்பேன். இது இந்த லோட்டஸ் பிஸ்கெட்டோட அந்த ஸ்ப்ரெட்டு, இதுவும் ரொம்ப நல்லாயிருக்கும். இது கோகோனட் ஸ்ப்ரெட்டு. இது இந்த கொஞ்சம் தேங்காய் பன் சாப்பிட்ற ஃபீல் கிடைக்கும் நம்ம ப்ரெட்டில் ஸ்ப்ரெட் பண்ணி சாப்பிடும் போது. பீனட் பட்டரில் அவ்வளோவா ஸ்வீட் இருக்காது. அதனால் நான் ஒரு ஸ்லைஸில் நெட்டெல்லாம் தடவி வச்சுருக்கேன் சாப்பிட்றதுக்கு. இன்னொரு செட்டில் இந்த பிஸ்கோஃபை மட்டும் ஸ்ப்ரெட் பண்ணி சாப்பிட்டுட்டு அடுத்த வேலை பார்க்கலாம். சாப்பிட்டு வந்துட்டேன். இப்போ லஞ்சுக்குள்ளே வேலையை ஆரம்பிக்க போகிறேன். லஞ்சுக்கு ஒரு மட்டன் கறி பண்ணலான்னு இருக்கேன். அதுக்கு முதல் நான் மட்டனை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கிறேன். மட்டன் நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கிட்டேன். நான் மட்டன் கறி எப்படி செய்ய போகிறேன் அப்படின்னா 1 pot ரெசிபி மாதிரி செய்ய போகிறேன். நான் ஒரு 1/2 kg மட்டன் மாதிரி தான் யூஸ் பண்ண போகிறேன். அதுக்கு ஃபஸ்ட்டு அந்த மட்டன் கறிக்கு நான் கொஞ்சம் காய்கறிலாம் வெட்டி எடுத்துக்கிறேன். எல்லாமே கட் பண்ணி ரெடியாக எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நான் இதை ஸ்லோ குக்கரில் தான் செய்ய போகிறேன். ஃபஸ்ட்டு அந்த ஸ்லோ குக்கர் பாட்டில் மட்டனை சேர்த்துடுறேன். ஒரு 1/2 kg மட்டன் தான் சேர்த்துக்கிறேன். இப்போ கட் பண்ணி வச்சுருக்க காய்கறியெல்லாம் அதில் சேர்த்துடலாம். வெங்காயம், பச்சை மிளகா, தக்காளி, மல்லிக்கீரை, புதினா, இது எல்லாத்தையும் நான் மட்டன்லேயே சேர்த்துக்கிட்டேன். இப்போ இதுலேயே 1.5 டீஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துடுறேன். தயிர் ஒரு 1/2 கப் அளவு தயிர் சேர்த்துக்கிறேன். அப்புறம் மசாலா தூள்லாம் ஆட் பண்ணிடலாம். 1 டீஸ்பூன் மிளகாய் தூள், 1 டீஸ்பூன் மல்லித்தூள், கொஞ்சமாக மஞ்சள் தூள், 1/2 டீஸ்பூன் கரம் மசாலா, இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் நல்லா ஒன்றா மிக்ஸ் பண்ணிடலாம். நல்லா மிக்ஸ் பண்ண பிறகு ஒரு 1/4 கப் அளவு தண்ணி சேர்த்துருக்கேன். நிறையாலாம் சேர்க்கலை. எண்ணெயும் நான் அறவே சேர்க்கலை. இப்போ இதை அப்படியே வச்சு ஆன் பண்ணி விட போகிறேன். அது அப்படியே மெதுவாக வெந்து வரட்டும். அப்படியே சைடில் வச்சிடலாம். அடுத்தது கபாப் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் போன்லெஸ் மட்டன் எடுத்து வச்சுருக்கேன். அதை ஒரு மிக்ஸி ஜாரில் சேர்த்துட்டு இது கூட ஒரு ரஃப்பாக ஒரு பாதி வெங்காயத்தை கட் பண்ணி சேர்த்துடுறேன். 1 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கொஞ்சமாக மல்லிக்கீரை, கொஞ்சமாக புதினா, 2 பச்சை மிளகா சேர்த்துருக்கேன். இது கூட கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறேன். 1 டீஸ்பூன் மிளகாய் தூள், 1/2 டீஸ்பூன் கரம் மசாலா, 1/2 டீஸ்பூன் ஜீரகத்தூள் से நல்லா அரைச்சி எடுத்து வந்துடுறேன்.
இதை அரைச்சி எடுத்து வந்துட்டேன். இதை ஒரு பவுலில் மாற்றிட்டு இப்போ இது கூட கொஞ்சமாக மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கிறேன். ஒரு நல்ல வாசனைக்காக ஒரு 3 டீஸ்பூன் அளவு நெய் ஆட் பண்ணிக்கிறேன். அவ்வளோதான். இதை எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இப்போ நான் இதை வந்து ஸ்கியூவர்ஸில் தான் வச்சு ஃப்ரை பண்ண போகிறேன். பசங்களுக்கெல்லாம் கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கட்டும் அப்படிங்கிறதுக்காக ஸ்கியூவர்ஸில் வைக்கிறேன். கையிலையும் கொஞ்சமாக எண்ணெய் தடவிக்கிறேன். அப்போ தான் இது கரெக்டான அந்த ஷேப்புக்கு வரும், கையில் ஒட்டாமல் இருக்கும். இப்போ ஒரு சைடும் ஒரு 5 நிமிஷம் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா கோல்டன் ப்ரௌனாக ஆகிற வரைக்கும் ஒவ்வொரு பக்கமாக திருப்பி விட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். மேலே அப்பப்போ லேசாக கொஞ்சமாக கீ ப்ரஷ் பண்ணிக்கோங்க, அப்போ ட்ரை ஆகாமல் இருக்கும். இந்த மாதிரி ஃப்ரை பண்ணோன்னே எல்லாத்தையும் எடுத்துடுறேன். மீதி இருக்க எல்லாத்தையும் இந்த மாதிரி ரவுண்ட் ஷேப்பில் தட்டி தட்டி போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கிட்டேன். அடுத்தது இந்த பக்கம் பார்த்திங்கன்னா மட்டன் கறி சூப்பராக ரெடி ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். மட்டன் வெந்துருச்சான்னு செக் பண்ணி பார்க்கலாம். ஒரு ட்ராப் ஆயில் கூட விடலை, எவ்வளோ எண்ணெய் மிதந்து நிற்கிது பாருங்கள், அந்த மட்டனில் உள்ள எண்ணெய் எல்லாமே. நல்லா சாஃப்டாக வந்துருச்சு. மட்டன் கறி ரெடி ஆகிடுச்சு. ஆஃப் பண்ணிட வேண்டியதான். இப்போ இதை மூடிட்டு ஆஃப் பண்ணிடுறேன். கபாபும் மட்டன் கறியும் ரெடி பண்ணியாச்சு. அப்புறம் நம்ம கார்டனில் வந்து ஒரே ஒரு குக்கும்பர் இருந்துச்சு, அதையும் கட் பண்ணி வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இது தெரியுது பாருங்கள், அந்த குக்கும்பர் நான் பறிச்சுட்டு காமிக்கிறேன் உங்களுக்கு. பறிச்சாச்சு. இதையும் போய் உள்ளே கட் பண்ணி வச்சிடலாம். இன்னொன்று வந்து இது வந்து வெள்ளரி பழமாக பழுக்க விட்டு வச்சுருக்கேன், அதை காமிக்கிறேன் பாருங்கள் எவ்வளோ பெருசாக வந்திருக்குன்னு. பழுக்க விட்டு வச்சுருக்கேன். இன்னும் நல்லா பழுக்கணும், நல்லா பழுத்து அந்த செடியிலே வெடித்து வரணும், அப்போ தான் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குமா, அதனால் வெயிட் பண்ணலாம். அடுத்தது நெய் சோறு ஆக்கணும். அதுக்கு வந்து ஒரு பாண்டான் லீவ்ஸும் பறிச்சுட்டு உள்ளே போயிடலாம். இப்போ இந்த குக்கும்பர் ஃபஸ்ட் கட் பண்ணி வச்சிடுறேன். குக்கும்பர் கட் பண்ணும் போது எப்போதுமே அந்த ஃபஸ்ட்டு அந்த காம்பு பக்கத்தை கட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி வச்சு தேய்ச்சோம்னா அதில் ஒரு மாதிரி வெள்ளை கலர் பால் மாதிரி வெளியாகும். இந்த மாதிரி தேய்ச்சிட்டு நல்லா வாஷ் பண்ணிட்டு கட் பண்ணும்போது அதில் எந்த கசப்பும் இருக்காது அப்படின்னு சொல்லுவாங்க. நான் நல்லா அந்த மாதிரி பண்ணிட்டு தான் கட் பண்ணுவேன். குக்கும்பர் வந்து அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக அவ்வளோ கிறிஸ்பியாக இருந்துச்சு. வெளியிலலாம் குக்கும்பர் வாங்கி நம்ம சாப்பிட்டோம்னா அந்த மிளகாத்தூள் உப்புத்தூள்லாம் போட்டு கொடுப்பாங்க, அதுவும் எனக்கு ரொம்ப பிடிக்கும். இப்போ இது எல்லாத்தையும் கட் பண்ணி ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சிடுறேன். அப்படியே சைட் பை சைடாக நெய் சோறும் ரெடி பண்ணிட்டேன். எல்லாம் தாளிச்சு விட்டு அரிசிலாம் போட்டு எல்லாம் வெந்துக்கிட்டு இருக்குது. எப்போதுமே நான் இந்த ஸ்டேஜில் தான் நெய் ஊற்றுவேன். நான் வந்து இன்றைக்கி எப்படி பண்ணேன்னா எண்ணெய் ஊற்றி எண்ணெயிலே பட்டை கிராம்பு எல்லாம் தாளிச்சிட்டு அரிசி சேர்த்துட்றேன். அரிசிலாம் முக்கால்வாசி வெந்த பிறகு அதுக்கப்புறமா நெய் சேர்த்துக்கிறேன். இப்போ நெய் சேர்த்துட்டு ஒரு 5 நிமிஷம் மூடி வச்சு தம்மில் வச்சுட்டா நெய் சோறு ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதான், மூடி வச்சிடுறேன். இந்த மாதிரி நான் வீடியோ எடுத்துகிட்டு சமைச்சாவே பாருங்கள் என் கிச்சன் எப்படி இருக்குன்னு. அப்படியே ஃபுல்லாக ரஷ்ஷாக இருக்குது. இப்போ இதை ஃபுல்லாக க்ளீன் பண்ணுறதே ஒரு பெரிய டாஸ்க்கு. ஃபுல்லாக க்ளீன் பண்ணால் தான் எனக்கு திருப்தியாக இருக்கும். கொஞ்சோண்டு பாத்திரம் மட்டும் கழுவுனதோடு அப்படியே இருக்குது. இனிமேல் எல்லாத்தையும் எடுத்து போட்டுட்டு ஃபுல்லாக கழுவணும். கழுவிட்டு நான் க்ளீன் பண்ணிவிட்டு காமிக்கிறேன். அவ்வளோதான். கவுண்டர் டாப்லாம் நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு சிங்க் வரைக்கும் நல்லா சுத்தமாக க்ளீன் பண்ணிட்டேன். பாத்திரமும் எல்லாத்தையும் கழுவிட்டேன். சிங்க்கும் நல்லா நீட்டாகிடுச்சு. இப்போ இந்த பாத்திரத்தை கொண்டு போய் வெயிலில் காய வைக்கணும். இதெல்லாம் காலையில் கழுவுன பாத்திரம், இதெல்லாம் வெயிலில் இருந்துச்சு. இதெல்லாம் எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வந்துட்டேன். இதை அடுக்கிட்டு
அடுத்தது இப்போ கழுவுன பாத்திரத்தை வச்சு வெயிலில் கொண்டு போய் வைக்கணும். நல்லா வெளியில் காய வச்சு எடுக்கினா தான் எனக்கு திருப்தியாக இருக்கும். அவ்வளோதான், இப்போ சாப்பிட வேண்டியதுதான். இங்கே குக்கும்பரும் கொஞ்சமாக கேப்சிகமும் கட் பண்ணி வச்சுருக்கேன். இதில் வந்து மயோனஸ் சேர்த்துக்கிறேன். பெரி பெரி மயோனஸ் தொட்டு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். என்னோடய ஃபேவரட் வந்து கார்லிக் மயோ தான். அதுக்குன்னு கொஞ்சமாக ஒரு கார்லிக்கை துருவி வச்சுருக்கேன். அதில் மயோனஸ் சேர்த்துட்டு கொஞ்சமாக பெப்பர் சேர்த்துட்றேன். இந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். சாலடுக்கு சூப்பராக இருக்கும். தந்தூரி சிக்கன், கிரில் சிக்கன் அதுக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ வாங்க என்னென்ன சமைச்சிருக்கோன்னு பார்க்கலாம். கீ ரைஸ் ரெடியாக இருக்குது. அடுத்தது நம்ம ஃப்ரை பண்ண கபாபும் ரெடியாக இருக்குது. இதுக்கு மூடியிலேருந்து அந்த கிளிங் ரேப் போட்டு மூடி வச்சுருக்கேன். இங்கே தயிர் இருக்குது. அப்புறம் 1 pot மட்டன் கறி. அவ்வளோதான். நீங்களும் இது ட்ரை பண்ணி பாருங்கள். ப்ரெஷர் குக்கரில் கூட ட்ரை பண்ணி பார்க்கலாம். இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிறேன். தேங்க்யூ ஸோ மச்.